ஹாய் குட்டீஸ், பழமொழிகள் மற்றும் அதன் அர்த்தங்களை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். பழமொழி: பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. பொருள்: சாப்பிடுவதற்கு நம் வழக்கை முந்தும், அதே போல படைக்கு செல்லும் போது இடக்கையில் வில்லை ஏந்தி வழக்கையால் பின்னோக்கி இழுத்து அம்பை ஏவோம். எவ்வளவு தூரம் வழக்கை பின்னோக்கி செல்கிறதோ அவ்வளவு தூரம் அம்பு வேகமாக செல்லும். இதை குறிக்கவே பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்ற பழமொழி உருவானது. பழமொழி: 5 பெற்றால் அரசனும் ஆண்டி. பொருள்: தற்காலத்தில் இந்த பழமொழி 5 பெண் பிள்ளைகளை பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் என்பதை உணர்த்தும் வகையில் கூறப்படுகிறது. ஆனால் இதன் உண்மை பொருள் யாதெனில், ஆடம்பரமான தாய், பொறுப்பற்ற தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, துரோகம் செய்யும் உடன் பிறந்தார், சொல் பேச்சு கேளாத பிள்ளை, இவை 5ஐயும் பெற்றால் மட்டுமே செல்வந்தனும் ஆண்டியாவான் என்பதே இதன் பொருள். பழமொழி: நல்ல மாட்டிற்கு ஒரு சோடு. பொருள்: நல்ல மாட்டிற்கு ஒரு சுவடு என்பதே உண்மையான பழமொழி. இதில் சுவடு என்ற வார்த்தை மருவி சூடு என்று ஆகிவிட்டது. சுவடு என்றால் கால் தடம் என்று பொருள். அந்த காலத்தில் சந்தையில் மாடு வாங்கும் பொழுது எந்த மாட்டின் கால் தடம் நன்றாக பதிந்து இருக்கிறதோ அதுவே பலம் பொருந்திய மாடு என்பதை அறிந்து அதை வாங்கும் வழக்கம் உள்ளது. இதனாலேயே இப்பழமொழி உருவானது. பழமொழி: 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான். பொருள்: உண்மையான பழமொழி 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன் ஆவான். அதாவது 1000 பேர்களை கொண்டு நோய்க்கு மருந்து தயாரித்து கொடுப்பவன் அரை வைத்தியன் ஆவான் என்பதே இந்த பழமொழியின் பொருள். பழமொழி: ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. பொருள்: ஒரு குடும்பத்தில் நன்மை நடப்பதும் தீமை நடப்பதும் அந்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்ணின் கையில்தான் உள்ளது. இதுதான் பொருள். பழமொழி: உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. பொருள்: என்னத்தான் பணம் சம்பாதித்து பெரும் செல்வந்தன் ஆனாலும் அவனிடம் படிப்பே இல்லை என்றால் அவனிடம் ஞானம் இருக்காது என்பதே பொருள். பழமொழி: சேர இருந்தால் செடியும் பகை. பொருள்: எப்போதும் பிறருடன் அளவாக பழக வேண்டும். யாருடனும் அதிக நெருக்கத்துடன் இருந்தால் அங்கே பகை உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இதுவே பொருள். பழமொழி: தழைத்த மரத்திற்கு நிழல் உண்டு. பொருள்: பக்குவம் பெற்ற ஒருவரால் எல்லோருக்கும் நன்மை ஏற்படும். இதுவே பொருள். பழமொழி: துணை போனாலும் பிணை போகாதே. பொருள்: பிறருக்கு துணையாக இருப்பது நல்லது என்றாலும் அதற்காக பிறரிடம் அவருக்காக பிணையாளியாக இருக்கக்கூடாது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் என்பதே பொருள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை செல்ல குட்டீஸ்.